अस्सलामुअलैकुम। वालेकुम अस्सलाम। சச்சி இதோ இந்த மாடலில் சச்சி போட் நெக்கு பஃப் ஆமாம் சச்சி கட் பண்ணிடலாமா? ஓகே சச்சி. சுற்றளவு 9.5, அளவு தையல் 10, எக்ஸ்ட்ரா போட் நெக்குக்கு 1.5. ஓகே சச்சி. கீழே மடித்து தைக்க 1.5 இன்ச்சு விடலாம், விடாமலும் 1/2 இன்ச்சில் தைக்கலாம். பீஸ் கொடுத்து கூட தைக்கலாம். ஓகே சச்சி. ஹைட்டு ப்ளவுஸோட ஹைட்டு எடுத்துக்கலாம். இதுவுமே நீங்கள் தைச்ச ப்ளவுஸ்மா? ஆமாம் சச்சி. அதே அளவு எடுத்துக்கலாம். ஹைட்டு சரியான அளவு தையல் சேர்த்துட்டுன்னா மடிச்சிடலாம். ஓகே சச்சி. கீழே இருக்கிற அளவு மேலே நெக்குக்கு டீப்பாக 4. ஓகே. பக்கத்தில் பாயிண்ட்டு ஷோல்டர் மட்டும் தனியாக எடுக்கிறோம் பாருமா, 2 இன்ச்சு தையலுக்கு எப்பயும் போல் நம்ம சேர்க்குற மாதிரி. ஓகே சச்சி. போட் நெக்குக்கு இறக்கம் 3. பேக்கும் ஃப்ரண்ட்டும் சேமாக இருக்கணுமா? ஓகே சச்சி. நல்லா டீப்பாக வேணுமா? அப்போ 1/2 இன்ச்சு, 1 இன்ச்சு தேவையில்ல. ஓகே சச்சி. 1/2 இன்ச். ஆம்கோல் டைரெக்டாக 5.25 போதும். ஓகே சச்சி. இப்போ இங்கேருந்து சுற்றளவு 9.5 + 10. சரிங்களா? இது எக்ஸ்ட்ரா பீஸ் இல்லைங்களா? ஓகே சச்சி. எக்ஸ்ட்ரா மாதிரி. ஓகே சச்சி. 3. ஏழு இருக்கு இல்லைங்களா? இந்த பாயிண்ட்டுக்கு மேலே 1/2 இன்ச்சு மேலே எடுக்கும். ஏன்னா போட் நிற்கிறதுனால மேலே ஏறி வரும். இந்த பாயிண்டில் வராது. இப்போ இங்கேருந்து நம்ம எடுத்த அளவு 1.5 இருக்கு இல்லைங்களா? அந்த 1.5 பாயிண்ட் வச்சுட்டு இங்கேருந்து கோடு போட்டுருங்க. இப்படியும் வெட்டலாம், இது கிராஸ் பண்ணி இப்படியும் வெட்டலாம். ஓகேங்களா? 7. அவ்வளோதான்.
இது பாருங்கள், இது சேர்ந்தா சரியாக வந்துடும். ஓகே சார். துணி பத்தலை, இது போடணும் இல்லையா, கை பத்தாது. அதனால் ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் விட்டுட்டு இந்த பீஸை இங்கே போட்டுக்கலாம். ஓகே சரி, இப்படி போட்டுக்கலாம். ஹலோ, இது ஹீரோ உனக்கு வாங்கினாங்கல்ல? ஆமாம், வெளியவும் ஃபுல்லாக அனுப்பிவிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே. சரி ஓகே, அனுப்பிவிடு. சரி. துணி இங்கே போட்டு வெட்டினோம்னா இங்கே கை பத்தாதுமா, அதுக்காக தான் இங்கே தனியாக வெட்டினேன். இந்த பாருங்க, இந்த பீஸ் இந்த பீஸ் இங்கே வரணும், இந்த பீஸ் இங்கே வரணும். இங்கே வெட்டோம்னா கை சின்னதாகிட்டு இருக்கும். கைக்கு துணி இல்லை, இந்த பட்டு தானே கை வரும். இந்த கை நாளாக போட்டு வெட்டிக்கலாம். இவ்வளோ ஃபுல்லாக சொல்லி கொடுக்குறீங்க, அவங்க ஒன்றும் தெரியாமே. பர்னி சைலண்ட். ஓகேவா? இப்போ கை வெட்டிக்கலாம். ஓகே சரி. என் ஃப்ரெண்டுங்க படிச்சதுல எல்லாருமே